ரைஸ் பவுல பார்த்தீங்கன்னா இதை மட்டும் நல்லா எல்லா சைடையும் டேப் போட்டு ஒட்டி வச்சுக்கிறாங்க. ரைஸ் வெளில வந்துடும். ரைஸ் வெளியே வந்தோ இல்லையோ இதுக்கு ஒன்று சொன்னாங்க. இது வந்து சிக்கன் ரைஸ் பவுலாம், அதாவது பாப்கார்ன் சிக்கன் ரைஸ் பவுல் கிளாசிக் பிரியாணின்ட்டானுங்க ஒரே வாத்தியா கொடுத்துருக்கீங்க. விங்ஸு ஐயோ ஒன்று அதாவது அவங்க கம்பெனியில் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் 2 3 வந்து கிறிஸ்பி இருக்கு, 3 கிறிஸ்பி சிக்கன் இருக்கு, 3 வந்து பெரி பெரி இருக்கான். அவ்வளோதான் இருக்குது. 3 பெரி பெரி, அதில் 6 பீஸ் கொடுத்துருக்கானுங்க. மொத்தமாக அவ்வளோதான் கொடுத்துருக்கானுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. மற்ற ஃபுட்டை அன்பாக்ஸ் பண்ணுறது நம்மள தான் இருக்கிறோம். ஸோ லெட்ஸ் ப்ளே தி கேம். இன்னைக்கு ஒரு புடி KFC ஒரு புடி முடிச்சிருவோம். ஹாய் ஹலோ மை டியர் வில்லேஜ் ஃபுட் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் தான் உங்க அருண். ஸோ இன்னைக்கு நம்ம கேமராமேன் சரவணன் இருக்காரு. என்னடா கேமரா பிடிக்கிறத விட்டு நம்ம கூட உட்காந்துருக்கான்னு பார்த்தா சேலஞ்ச் எடுத்துன்னு வந்திருக்கேன். என்ன சேலஞ்சுப்பா? அதாவது இங்க குரோம்ல நான் வந்து ஒரு ஸ்பின் வீல் எடுத்து வச்சிருக்கேன். ஓகேங்களா? இந்த ஸ்பின் வீல்ல 1 அப்புறம் 4 ஓகேங்களா? இந்த 2 நம்பர் விழுந்தா மட்டும்தான் இங்க இருக்கிற சாப்பிட்ற ஐட்டத்தை யாருன்னா ஒருத்தர் எடுத்து சாப்பிடணும். அப்படி இல்லைன்னா மற்றவங்க சாப்பிட்றத வேடிக்கை பார்க்கணும். அப்போ இனி யார் வேடிக்கை பார்க்க போறா, யார் சாப்பிட போறா? அதான் தெரியல. அது வந்து நமக்கு அது வந்து இந்த ஸ்பின் வீல் தான் முடிவு பண்ண போதா? ஸோ இன்னைக்கு சரி சரி இன்னைக்கு எங்க இருந்து நம்ம இன்னைக்கு ஃபுட்டு வாங்கியிருக்கோம்? ஆக்சுவலாக இன்னைக்கு நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்ம KFC, அதாவது நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த கினிட்டிகன் ஃப்ரைடு சிக்கன் அப்படின்ற கம்பெனில இருந்து வாங்கி வச்சிருக்கோம். அதுவே வந்து கண்ணாபின்னு செலவாகி போச்சு. செலவானது ஒரு 2வது விஷயம். இன்னைக்கு வாங்கின போன இடத்துல பண்ணானுங்க பாரு கூத்து, சான்ஸே கிடையாது. அவ்வளோ வெறுத்தாச்சு இன்னைக்கு வாழ்க்கைய. இல்லை, அதாவது ஃபாஸ்ட் ஃபுட்டு கடையில் கூட மத்தியான சமயத்தில் ஒரு 2 பேர் எக்ஸ்ட்ரா போட்டு என்ன வேணும் ஏது வேணும்னு பார்ப்பானுங்க. இவனுங்களும் இருக்கானுங்க பாருங்க, ஒரே கவுண்டராமா. அதுக்கப்புறம் அதில் நாங்கள் ஆர்டர் கொடுக்குறோமாம்மா, அந்த ஆர்டர் 4 நாள் கழிச்சு வருமாம்மா. அதை எடுத்து நாங்கள் வீட்டுக்கு வந்தால் 10 நாள் கழிச்சு பில்லு வருமா. அதுக்கடி அவங்க கொடுத்த பீஸே ஆறி போயிருக்கோம். ஸோ என்னென்ன வாங்கியிருக்கேன்னு ஒன்று எடுத்து காட்டுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, செம்ம ஃபன்னாக இருக்கும். அம்மா வந்துருச்சு பாருங்க, எல்லாம் எதுக்குள்ளே இருக்குதுன்னே தெரியல. ஸோ 1 அப்பா 2 பை, அந்த பையத்துக்கு அப்படியே வாங்க. ஆமாம், வேறு எதுக்காக யூஸ் ஆகும். காய்கறி வாங்குறதுக்கு யூஸ் ஆகும். காய்கறி வாங்குறதுக்கு கடையில் கூட அதோட நல்ல போயிடும். ஒரு பெப்சி பாட்டில். இதுலேயும் ஒரு கூத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்டிமேட் பக்கெட் வாங்கினா 3 பெப்சி தருவோன்னு சொன்னான். ஓகேங்களா? கொடுத்தது இந்த ஒரு பெப்சியா. அதுக்கு ஒரு ரீசன் சொன்னான் பாருங்க. நீங்கள் இது மாதிரி கப்பில் வாங்கிக்கிங்க, பேக் பண்ணி கொடுத்துருவான்னா. சரி எத்தனை பார்த்தீங்கன்னா நான் நஞ்சிராது அப்படின்னு. ஆமாங்க நஞ்சிரன்னு. அப்புறம் எதுக்கு எங்கள் கப்பில் கொடுக்குறீங்கன்னு கேட்டால், அப்புறம் இந்த பாட்டில் எடுத்துன்னு போங்கன்னு சொல்லிட்டான். எடுத்துன்னு வந்தாச்சா. இதில் என்ன ஒன்றா, இந்த கப்பில் வாங்கினா மொத்தமே இது 3 கப்பு பார்த்தீங்கன்னா 600 ml வரும். ஆனால் இந்த டப்பா பார்த்தீங்கன்னா வெறும் 500 ml. 100 ml கேட்டால் இதை வாங்கியிருக்கீங்களா, இந்த டப்பாக்கு இந்த பாட்டிலுக்கு 100 ml போயிடுச்சுன்றானுங்க. என்ன ஒரு புத்திசாலித்தனம்! இந்த கப்பு வாங்கிறதுக்கு நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். அந்த கப்பையே முதல்ல கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. இப்போ இதை நம்ம ஓப்பன் பண்ணி உள்ள என்னென்ன இருக்குன்னு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் இதை அன்பாக்ஸ் பண்ணிடலாம். KFC சிக்கன் அன்பாக்ஸ் பண்ணுற முதல்ல நம்மள தான் இருக்கும். போடா சாப்பிட போகிறதுக்கு எதுக்குடா உட்காந்து பாவம் பார்த்து பிக்கணும். இந்த மாதிரி பிக்கத்தில் ஒரு தனி சுகம். அது அவன் கையிலேருந்து அள்ளிட்டான் அப்படியே, அதனால அப்படியே வந்துருச்சு. பாப்கார்ன் ஒன்று வாங்கியிருக்கோம். பாப்கார்ன் அண்ட் தென் இது வந்து என்னன்னு தெரியல. சாரி, இதுக்கு ஒரு 3 கொடுத்துருக்கான். அது ஒரு 3, இதுக்கு ஒரு 3, அதான் 6. இது பர்கர் நினைக்கிறேன். வெஜ் பர்கர். ஆமாம், வெஜ் பர்கரா? அப்போ இது வெஜ்ஜு. ஓகே, இது வெஜ் பர்கர், இது வந்து நான்வெஜ் பர்கர். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரைஸ் பவுல் வாங்கியிருக்கோம். பிரியாணியா, KFC பிரியாணியா. ஃபஸ்ட்டு கொடுத்ததே ஓரளவுக்கு குவாலிட்டி நல்லா இருக்கும். இது என்னது? இதுவும் பாப்கார்ன். அப்போ இது என்னடா அது? சாரி, இது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ். வெஜ் எல்லாமே க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க, நான்வெஜ் எல்லாமே சிவப்பு கலரில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஒரு மயோனைஸ். இது நான்வெஜ், இது வந்து வெஜிடேரியனா? இது என்னன்னு சொல்கிறானுங்க, நம்ப வேண்டியது தான். இதுக்கு ஒரு 3, இதில் ஒரு 3, 2 மயோனைஸ் கொடுத்துருக்காங்க. ஓகே. அப்புறம் இது ஒரு ஏதோ டிப்பு கொடுத்துருக்கானுங்க. டிப்பு என்னன்னே தெரில. ஸ்பைசி டிப்பாமா? டோர் பர்கர் இருக்குதுடா. அப்போ அது என்னது? அது என்ன? அது நான்வெஜ் ஏதோ நினைக்கிறேன். என்னன்னே தெரியல. இதில் ஒரு 2. இது வந்து
என்னது அல்டிமேட் அது அல்ட்ரா கிடையாதா அல்டிமேட் இது வந்து அல்டிமேட் பேக்கா அல்டிமேட் பேக் ஏன்டா அமிங்கி போயிருக்கு அல்டிமேட் இல்லை அதான் அமிங்கிடுச்சு ஸோ ஓகே இதை நம்ம அன்பாக்ஸ் பண்ணி இந்த ஸ்பின்னில் யாருக்கு முதல்ல ஒன்றும் நானும் வருதோ விழுறவங்க இதில் இருக்கிற ஃபுட்ஸை ட்ரை பண்ணலாம் ஒன்று ஒன்றா அதாவது ஒவ்வொரு வாட்டி ஸ்பின் பண்ணும்போது இதுலேருந்து எதனால் உங்களுக்கு எது பிடிக்குதோ எடுத்து ட்ரை பண்ணிக்கலாம் யாருக்கு விழலையோ அவங்க உட்காந்துன்னு இப்படி தான் உட்காந்துட்டு இருக்கணும் வேடிக்கை பார்க்கலாம் நாங்கள் வெறுப்பேற்றுவோம் கடைசியில் யார் வெறுப்பேற்றுறான்னு பார்ப்போம் ஸோ இதை ஒன்று ஒன்றா பிரிச்சிடலாம் ப்ளே தி கேம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் அன்பாக்ஸ் பண்ணியாச்சு மற்ற ஃபுட்டை அன்பாக்ஸ் பண்ணுறது நம்மள தான் இருக்கிறோம் ஸோ லெட்ஸ் ப்ளே தி கேம் இன்னைக்கு ஒரு புடி கேஎஃப்சியை ஒரு புடி முடிச்சிருவோம் கேஎஃப்சி பக்கமே போகக்கூடாது அதுக்கு ஒரு பெப்சி ஓப்பன் பண்ணுவோம் நல்லா சவுண்டு மட்டும் வருது என்ன பாஸ் இல்லடா எவ்வளோ வருதுன்னு பார்க்கணும்ல இல்லை பாதி பாட்டில் காணோம் இந்த கோட்டுக்கு மேலே வரது உனக்கு இந்த கோட்டு கீழே வரது எனக்கு டேய் என்னடா அதான் அங்கே வாங்கத்தே ஃபுல்லாக இருக்குண்டா அதை ஃபுல்லாக வச்சிங்கன்னா 500 ml அவ்வளோதான் ஆடா பாவீங்களா ஆடாடே அதுலேயே எனக்கு 200 ml மிச்சம் டேய் 3 பாட்டில் தரேன்னா அதாவது 3 இது தரேன் இருக்கான் இதில் பார்த்தீங்கன்னா 2 தான் இருக்குது நான் பார்த்தா நமக்கு இன்னொரு 20 ரூபா பெப்சி பாட்டில் தரணும் ஏமாற்றிட்டானுங்க காட்டுறேன் இருங்க க்ளோஸ்அப் ஷாட்டில் ஏன்னா கேமரா தூக்கி இப்படி வர முடியாது அதுக்கு தான் இந்த கேமரா இருக்குது இதில் காட்டுவோம் எவ்வளோ தூரம் வந்துருக்குதுன்னு அது இப்படி இருந்து காட்டணும் பாருங்க இந்த கோடே இந்த அளவுக்கு இருக்குது இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 50 ml கம்மியாகுது ஐயோ 2 டப்பு தான்ப்பா வந்து ஏமாற்றிட்டானுங்க பையா ஏமாற்றிட்டாங்க ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இருக்குது பிரியாணி இருக்குது பாப்கார்ன் பிரியாணி இருக்குது இது ஏதோ வெஜ்ஜா நான் வெஜ் பர்கர் இருக்குது அந்த சைடு வந்து ஹாட் விங்ஸ் இருக்குது விங்ஸு பெரி பெரி விங்ஸ் இருக்குது இதில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்பி இருக்குது அண்ட் தென் வந்து ஸ்டிப்ஸ் இருக்குது இங்கே வெஜ் பர்கர் அதாவது இதுதான் நான்வெஜ் பர்கர் சிக்கன் பர்கரு பெப்சி இது பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் அவ்வளோதான் இவ்வளோதாங்க இருக்குது இதை எடுத்து இப்படி போடுவோம் போட்டாச்சு டிப்ஸு முன்னாடி இருக்குது இது வந்து பிரியாணி கொடுத்த கிரேவி ஆரம்பிக்கலாமா வாங்க ஸோ ஃபஸ்ட்டு யார் இப்போ ஸ்பின் பண்ண போகிறா அப்படின்னு பார்த்தா நம்ம கேமராமேன் நம்ம தான் எல்லா இடத்துலையும் நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிட்டோமே எங்கே போனாலும் நம்ம தான் சாப்பிட்டு இருக்கிறோம் கேமராமேன் வந்து கேமரா எடுக்கிறதோட ஒரு வேலை முடிஞ்சிது ஸோ இன்றைக்கி ஒரு நாள் ஃபஸ்ட்டு புளியா சொல்லி ஃபஸ்ட்டு இங்கே வச்சுருவோம் பெப்சி அவருக்கு ஒன்று நம்மளுக்கு ஒன்று ஸோ ஸ்பின் பண்ணுறது நம்ம கேமராமேன் தான் கேமராமேன் ஸ்பின் பண்ணி பார்ப்போம் முதல் ஸ்பின் திக் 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 5 சோலி முடிந்தது அவர் கிடையாது இப்போ அடுத்தது நம்ம ஸ்பின் புளியாசிலி போடுறதே நம்ம தான் ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எதுலேருந்து போகலாம் ஃபஸ்ட்டு நம்ம சிக்கன்லேருந்தே போயிடலாம் நம்ம ரொம்ப நேரமாக இதாக வச்சுட்டு இருக்கோம் இந்த சிக்கன் வந்து கண்ணை ரொம்ப பறிச்சு இருந்தது ஸோ லைட்டாக டிப்பை எடுத்துட்டேன் இருக்கிறது ஆஸ் யூஷுவல் டேஸ்ட் நல்லா இருக்குது அவ்வளோதான் அந்த டேஸ்ட்டுக்கு தான்டா காசு ஹெல்த்தியானு கேட்காதீங்க சாப்பிடலாம் என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிடணும் ஆசைக்கு சாப்பிடணும் ஒரு முறை சாப்பிடுவது உயிருக்கும் உடலுக்கும் நல்லது ஃபுல்லாக சாப்பிட்றதையும் வேடி பார்க்கணும் அதான் அவனுக்கு கொடுத்த பனிஷ்மெண்ட் ஆக்சுவலாக இது திறந்து வச்சு ஸ்மெல்லிலேயே நமக்கு காண்டியது அப்படி இது ஒரு திங்கிறத வேற நான் வேடிக்கை பார்க்க வேண்டியதாக இருக்கு சரி எப்போவுமே சிக்கன் இது மாதிரி கேஎஃப்சியில் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி கெச்சப் லைட்டாக மேலே தடவிட்டேன் இப்படி தான் கட்சி சாப்பிடணும் அப்போ அது உண்மையான டேஸ்ட்டே தெரியும் தெரியுமா தெரியுதுல்ல உனக்கு தெரியாதுல்ல சாப்பிடல நல்லா பசி எல்லாரும் வாங்க ஆல்வேஸ் வெல்கம்ஸ் யூ இது அவங்க இல்ல காப்பிரைட்டுக்கு வர மாட்டாங்க இது வந்து ஓசியில் கொடுத்தாங்க அதனால தான் அது குடிக்கிறேன் இல்லைனா நான் குடிக்க மாட்டேன் நம்மளுக்கு ஃப்ரெஷ் ஜூஸே போதும் ஆமாம் அண்ணன் ஒரு இயற்கையை விரும்பி ஃப்ரெஷ்ஷாக தான் சாப்பிடும் அப்படி செத்து போய் ஃப்ரெஷ் ஆயிடுச்சுல அதனால செத்து போன கோழி எப்படிங்க ஃப்ரெஷ் ஆகும் ஆமாம் செத்து போனதில் அது ஃப்ரெஷ் இல்லை தெரியுமா
அது செத்து 1 மாசம் ஆயிருக்குமா? கம்பெனி சீக்கிரம்லாம் சொல்லக்கூடாது. இப்போ மூளை வேணாம். ஒரு நல்ல வயிறாக சாப்பிட்டேன். இப்போ பாவம் அவனுக்காக சான்ஸ் கிடைக்குதான் பார்ப்போம். ரெக்கார்டிங் போடு. ஸோ நெக்ஸ்ட் ஸ்பின் சார் போடுறாரு. போடுங்க. ஸ்பின். இதெல்லாம் நான் ஏமாத்துற பால. அது அந்த ரெக்கார்டிங்ல அது தெரியும்ல, விடுங்க. ஸ்கிரீன் ரெக்கார்ட் தான் தரேன். ஸ்பின். இப்போ அருணுக்கு ஸ்பின். ஐயோ 2. இப்போ எனக்கும் கிடையாது, அவனுக்கும் கிடையாது. அடுத்தது ஸ்பின். சாம்பார். சோ சேட். 5 அலோடு தானே? 1 4மா? அடுத்தது நம்மளா? ஏய் 20 ஸ்பெயின். 0 0 0. ஒழுவே கூட 4 எழுந்திருச்சு. இப்படி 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 இப்படி. இப்போ அடுத்தது எது போலாம்? அடுத்தது வந்து இங்கே விங்ஸ் இருக்குது, இதை காலி பண்ணலாம். பெரிய பெரிய விங்ஸு. பெரிய பெரிய தானே சொன்னா? அப்படி தான் சொல்லி கொடுத்தான். சரி விடுங்க, ஏதோ பெரிய சாப்பிட்டு பார்ப்போம். ஆமாம், லைட்டாக பெரிய பெரியா இருக்குது. ஆமாம், பெரிய பெரியனா என்னது? மேலே பொறி பொரியா இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. பெரிய பெரிய நான் ஸ்பைஸியாக இருக்கணும், ஆனால் ஸ்பைஸும் காணும், ஒன்றையும் காணும். அதை மொத்தம் எங்களை ஏமாத்திட்டேன். இது ஒரு அது நல்லா சுட சுட சாப்பிடும்போது வேற லெவலில் இருக்கும். அப்போ இது ஆகி போச்சு. சாப்பிடுங்கப்பா. அது ரொம்ப கஷ்டம்பா. பாருங்க, நான் ஜெயிக்கிறேன். அப்போ இருக்கு க்ளோஸ்அப்பில் வந்து இருப்பேன். ஸ்பெயின். ஐயோ ஸ்பெயின் ரெக்கார்ட் ஆகி. ஐயோ ரெக்கார்ட் ஆகிற நேரமாக பார்த்து வந்துட்டியே ஒன்று. அதெல்லாம் கிடையாது, ரெக்கார்டிங் போட்டால் தான் எனக்கு. சரி ஸ்பெயின். மக்கள் நம்ப மாட்டாங்க நீ ஃப்ராட் தர மாட்டீங்கன்னா. ஓ மை காட் 3. ஓ ஷிட். இப்போ நெக்ஸ்ட் உங்களுக்கு விழாது. ஸ்பெயின். உங்களுக்கும் விழாது. வாங்க பொறாமுச்சுதே. 5 போயிடுச்சு சொல்லி. ஐயோ பரவாயில்ல, 2 வாட்டி நல்லா வயிறாக சாப்பிட்டேன். அடுத்தது போடுவான், குழந்தைக்கு கொஞ்சமாவது வரட்டும். ஒன்னே ஒன்று சோஷியல். ஐயோ அடுத்தது so sad. Yes, we expect this. டேய் என்னடா சாபகமா விட்டியா? விழவே கூடாது யாருக்கும். போ என்ன ரொம்ப நேரமா போய்கிட்டே இருக்கு. ஏய் பச்சிக்கல, எனக்கு பச்சிக்கல. 3. நான் கூட எங்கேயோ விழுந்துருமோன்னு நினைச்சேன். விழுகல. டிப்பை மட்டும் டேஸ்ட் பண்ணிக்கலாமா? வாய்ப்பு இல்லை. எஸ். ஐயோ விழுந்துட்டேன். சாப்பிட்டு என்ன பையன். ஓகே இப்போ சார் என்ன பார்க்க போறீங்க? அதுதான் யோசிக்கிறேன். ரொம்ப யோசிக்காதீங்க, சீக்கிரம். அப்படியே அந்த பர்கர் உள்ள கையை விடு. அது சிக்கன் பர்கர்ல தாங்க இருப்பாரு. ஆமா, வெஜ் உங்களுக்கு, நீங்க சாப்பிடுங்க. ஓகே விடுங்க. ஐயோ ஆசையா வாங்கணுமே. டேய் பாவம்டா. டேய் பாவம் பாடுறா. பாருங்களா பர்கர்ல பர்கர் அதை இப்படி எடுத்து. சார் இங்க பாருங்க சார். ஏய் நான் பார்க்க மாட்டேன் போடா. நான் மட்டும் பாக்குறேன். ஏய் நான் பார்க்க மாட்டேன் போடா. இங்க பாக்கு. நான் விரதம் நான் பார்க்கல. அப்புறம் 2 பீஸ் உள்ள தள்ளும்போது எங்களுக்கு எப்படி? அது வந்து அது அதெல்லாம் கூட நீங்க பாக்கணும். பண்ண வேலை நான் எதுவும் பண்ண மாட்டேன். இங்க பார்க்கணும். நான் உங்களை பார்த்தல சாப்பிடு. ஐயோ பர்கர் ஆசையா வாங்கலே போயிச்சே பர்கரே. என்னடா மியூசிக் யார் மாதிரி கொடுக்குற? கமல் படத்துல வருமே அந்த இவங்க போடுவாங்களே வெறுப்பத்துறானே. முடக்குன்னு குடிக்கக்கூடாது. வெள்ளை சிப் பண்ணி குடிக்கணும். தமிழ்நாட்டா சுத்துனா நீ எங்க சுத்துனா? நான் தானே சுத்தி ஜெயிச்சா. ஸ்பெயின் ரெக்கார்டிங் போட்டியா? போட்டாச்சு. 5 சோலி முடிஞ்சுது. அடுத்த வாட்டி அவன் தான் ஒரு பத்து போகிறான். நோ எஸ் நோ எஸ். இப்போ பிரியாணி சாப்பிட ஸ்பூனே கொடுக்குறடா. நீங்க தான் எடுத்துக்கணும். அவன் தானே ஸ்பூன் கொடுப்பான் இதுக்கு. பார்சல் எவ்வளோ கொடுப்பான்? ஆமாம், நாங்கள் எவ்வளோ இடத்துல வாங்கியிருக்கோம். சரி இப்போ நம்ம பிரியாணி சாப்பிடுவோம். அதுக்கு கிரேவி
இதுக்கு பாப்கார்ன் வேறு, இதில் தனியாக பாப்கார்ன் எடுத்து இப்படி வச்சுருவோம். பாப்கார்ன் என்னடா கறி குழம்பு சோறு வந்து பிரியாணின்னு வித்துட்டு கறி குழம்பா இருந்தால் பரவாயில்ல. இது பேர் வந்து என்ன சொன்னாங்கன்னா மந்தி பிரியாணியா. சரி சார், ஏமாத்துறானுங்க சார், உள்ள ஒரே ஃப்ராடு பே பண்ணுறாங்க சார். இதாங்க பிரியாணி. இதுக்கு மேலே இந்த கிரேவியை ஊற்றிக்கணுமாங்க? லைட்டாக ஊற்றுங்க, ஏன்னா பிரியாணியே எப்படி இருக்குன்னு தெரியாதான். நான் ஏற்கனவே ட்ரை பண்ணியிருக்கேன், நம்ம ஏற்கனவே ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம் நம்ம சேனலில். அப்படியா? அதே நம்மளை விட்டுட்டு சாப்பிட்டா அப்படிலாம் சொல்லக்கூடாது. அப்படி லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டு பிரியாணி நீங்களா கட்சியில் அதாவது சாப்பிட்டு வெறுப்பேற்றது ஒண்ணு, சாப்பிட்டு வெறுப்பாகிறதுன்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா? அது இல்ல, இது எப்படி மாதிரி இது டேஸ்ட்டு. இந்த காரம் நல்லா சுண்டை விட்டு சாப்பிட்டா சவுத்துல கலந்து சாப்பிட்டா அப்படி இருக்குமா? அப்படிதான் இருக்குது. அதான் ஆக மொத்தத்தில் அது கார குழம்பு. என்ன பண்ணுறது, இது கேட்டால் கிளாசிக் பிரியாணியா. நான் ஸ்மெல்லை பார்த்தே டிசைட் பண்ணிட்டேன். ரைட்டு தம்பி கார குழம்பு கொடுத்துக்கிறான். புளிசோரில் கார குழம்பு ஊற்றி சாப்பிட்டா அப்படி இருக்குமா? அப்படிதான் 2 மணிலேருந்து வயிறை காய போட்டு வச்சுக்கிறா. அப்படி ஓரம் கட்டிடுவோம், ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்தது போக சொல்லுங்க. போகிறா போமா ஸ்பெயின். அதை சாப்பிடணும்னு நினச்சா முடியலப்பா. இட்ஸ் ஒன்னா? ஆமாம், ஒன்று தான். ஒன்று விழுந்துச்சு. ஒன்று விழுந்துருக்கேன் சொன்னாங்க. ரெக்கார்டிங் பண்ணலாம். ரெக்கார்டிங் ஆன்லே இருக்கு. நான் ஸ்டாப்பே பண்ணேன். இப்போ என்ன பண்ணுவீங்க? எடு அங்கே இருக்குது பாப்கார்ன் இருக்குது. பெரிய எடுப்போம். அண்ணன் சாப்பிட்டாரே நம்மளும் சாப்பிட்டு பார்ப்போம். அண்ணன் சாப்பிட்டாரே நம்மளும் சாப்பிட்டு பார்ப்போம். இது எத்தனை ரவுண்டுனா, இங்கே இருக்கிற எல்லா டிஷ்ஷஸும் ட்ரை பண்ணி முடிச்சிட்டோன்னா இந்த ரவுண்டு க்ளோஸ் ஆகிடும். அவ்வளோதான். ஆமாம், அது வரைக்கும் அவனுக்கு பிடிச்சதை எடுத்து சாப்பிடலாம். ஆமாம். இப்போ ஒன்று என்ன இருக்குதுன்னா, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இருக்குது, பர்கர் இருக்குது, பாப்கார்ன் இருக்குது. இப்போ 3 ஸ்பின் இருக்கு. பார்ப்போம் எந்த அளவுக்கு தான் போகுதுன்னு. எப்படி இருக்குது தம்பி? அதாவதெல்லாம் இல்லை, நான் கேட்டது பதில் சொல்லு. அதானேவா? அதான் நீ எதுக்கு கூப்பிடுற? என்னடா பொசுக்குன்னு மரியாதை இல்லாத பேசுகிற? நடுவில் அண்ணன் வர மரியாதை இல்லாத எதனா பேசுகிற மாதிரி இருக்குது. ஏதாவது ஃப்ளோவில் வந்திருக்கும். ஃப்ளோவில் கேட்ட வார்த்தை வரும். இந்த மூஞ்சை பார்த்துங்க, பார்க்குற இடத்துல உதைங்க, அவ்வளோதான். அண்ணா கிட்ட ஒரு 500 ஆட்டியை போட்டுருவோம். ஸ்பின் போட போடுங்க, நான் தான் ஜெயிச்சான். நம்பர் என் செல்லா குட்டி கடவுள் இருக்காங்க. ஃபைனலாக வெஜ் பர்கருக்கு தான் கை போகுது. நான் சிக்கன் பர்கர் அழிச்சிட்டேன். டேய், ஏன்னா எனக்கு வெஜ்ஜை குத்து வெறுப்பத்துறா. இதில் என்னென்ன இருக்குன்னு பார்த்துக்கலாம். உள்ளே பாருங்க, நல்லா மயோனைஸை போட்டு 2 உருளைக்கிழங்கு கட்லெட். ஒரு உருளைக்கிழங்கு 2ஆக கட் பண்ணி வச்சிட்டோம், அவ்வளோதான். கடிக்கலாமா? நான் சொன்னேன்னா அவர் என்னை சாப்பாடை பார்க்க வச்சு வெறுப்பேற்றுறாரு. நான் அவரை சாப்பிட வச்சு வெறுப்பேன். நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு வெஜ்ஜு கிடைக்குதுல்ல, எனக்கு அது போதும். எனக்கு வெஜ்ஜு இருந்தால் உடம்பு நல்லது. அப்போ சிக்கன் சாப்பிட்டீங்க? அது 1/2 மணி நேரத்துக்கு முன்னாடி சொல்லி 5 நிமிஷம் கூட ஆகல, 1/2 மணி நேரத்துக்கு முன்னாடியா? பன்னு நல்லா இருக்கு. பர்கர் தான் ஓரளவுக்கு மேலே சாப்பிட முடியல, வெஜ் பர்கரை. நான் எந்த அளவுக்கு அந்த இது ஸ்டஃபிங் பண்ணி கொடுத்துருக்கேன் உள்ள. ஏன்னா உருளைக்கிழங்கு விலை கம்மி, தம்பி பெருசாக செஞ்சுட்டு அப்படி போதும். நம்மளுக்கு வத்தலாம் அப்படிதான் இருக்குது. இதுக்கு பேர் தான் சாப்பிட வைத்து வெறுப்பேற்றுவது. இது ஆக்சுவலாக இது எப்படின்னா, தோத்து வெறுப்பாவது ஒன்று, ஜெயிச்சு வெறுப்பாவது ஒன்று. ஆமா, இப்போ அவர் ஆனது ஜெயிச்சு வெறுப்பானது. வித்தியாசமா இருக்குல்ல? எதுக்கு ஜெயிச்சனே தெரியல, வித்தியாசமா இருக்குல்ல? இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணீங்கன்னா நீங்களும் கமெண்ட் பண்ணலாம். அடுத்த வாட்டி அவன் ஜெயிச்சானா அவனுக்கு தான் இருக்குது பாப்கார்ன். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸா இருக்குதா? எடுப்பா தம்பி, எடு. ரெக்கார்டிங் திருப்பி போலாம் போட முடியாது, ஏமாத்தான். அதுவும் இஷ்டம் பாப்பா. நான் கரெக்டாக தான் எடுத்திருக்கேன். நானே சீட்டிங் பண்ணலங்க. ஆசைப்பட்ட பையன் எப்பனா போட்டா, நம்ம நல்லா சொன்னா கேட்கல, நம்ம என்ன பண்ண முடியும்? அதான் இது வந்து நடுக்கல, இதுல இருந்து நடுக்கல, நானும் எடுக்கல. பத்த பீஸ் உங்களை பார்க்க வச்சு வெறுப்பேற்றலாம். நான் சாப்பிட்டேன்ல 10 பீஸ். ஆனால் நீ வெறுப்பேற்றது போகுதுங்க. எங்கள் வெறுப்பேற்றுற அளவுக்கு எந்த ப்ராடக்ட்டும் இல்லை.
எதுவும் கிடையாதா? ஆல்ரெடி அவர் தான் லீடிங்ல இருக்காரு. லீடிங் முக்கியம் இல்லை தங்கம், யாரு லாஸ்ட்ல யாருக்கும் தொடர்ந்து ஜெயிக்கிறாங்கன்றது தான் மேட்டர். அப்படியா? அப்படி வைக்கிறோம். நீயே முடிவு பண்ணிக்கிட்டியா? பார்த்தது நானா? ஸோ இப்போ நம்மளோட ஸ்பின்னு வந்துரு ஒன்னே மெயினான விஷயம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ். நீங்கள் நான்வெஜ்ஜே போயிட்டு இருக்கலாமேன்னு. அதாவது வேக வச்சு வறுத்து கொடுத்த உருளைக்கிழங்கு தனி கிளாஸ். இவன் நினச்சிட்டா இங்கே இருக்க சிக்கனை சாப்பிட்டா போதும். முக்கியமான மெயினான விஷயமே ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ். போவாமா அடுத்தது வந்தான். டிக் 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 5. இதில் யார் வின் பண்ணுறாங்களோ மேட்ச் வின்னு. ஒழிவே கூடாது கடவுளே. வெந்துரு ஃபைனலாக பாப்கார்னுக்கு போயாச்சு. இப்போ ஃபைனலாக பாப்கார்ன் வந்தாச்சு. இதோட கேம் முடியுது. ஏன்னா யார் வின் பண்ணாங்கன்னா தலைவர் தான் வின் பண்ணியிருக்கான். தலைவர் திமிங்கலம் தானுங்கோ. பாப்கார்ன் டேஸ்ட்டு இப்போலாம் வர ஃபஸ்ட்டுலாம் வேறு லெவலில் இருந்தது. இப்போ மட்டமாக இருக்கு. இப்போ வர ரொம்ப மட்டமாக போயிடுச்சு. இதுக்கு மேலே சாப்பிட்டோன்னா வேலைக்கு ஆகாது. வாரம் போய்டு. நன்றி வணக்கம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இது வீடியோ கட் பண்ணிவிட்டு நாங்கள் தனியாக போய் சாப்பிட்டுப்போம். அது வேறு விஷயம். லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு அப்புறம் நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம். ஸோ வீடியோ கட்சியாக ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே சேர்த்து பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஸோ பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய் ஃப்ரம் அருண் அண்ட் கேமராமேன் சார் ரேவணன். என்னப்பா கட்சி எல்லாம் நிற்க புரியண்ணா? நான் ஏன் நிற்கிறேன்? நான் உட்காந்துல. பாய் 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 சேர்ந்து பா.